Hello friends, welcome to Gomathi's kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி பாத்தீங்க அப்படினா ரொம்ப ஒரு ஈஸியா செய்யற மாதிரியான குருமா தான் எப்படி செய்யலாம்ங்கறத பார்க்க போறோம். இந்த குருமா பாத்தீங்க அப்படினா இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய வகையான டிஃபன் குருமா அதே மாதிரி சாம்பார் வகைகள்லாம் போட்டுருக்கேன். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த குருமா எப்படி செய்யலாம்ங்கறத பார்க்கலாம். கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த குருமா செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சாமான்கள் வதக்கி அரைக்கணும். அதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 3 கிராம்பு, இந்த சைஸில் பட்டை 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையுமே லைட்டாக வந்து செவக்க விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா பல்லாரி வெங்காயம் அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் நீங்கள் வந்து கட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா 1/2 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். 4 பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம்னா ஒரு 5-6 சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா பூண்டு பார்த்திங்கன்னா 2 வெள்ளைப்பல்லு பூண்டை இந்த சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சம் போல் இஞ்சி, அதாவது 1 டேபிள் ஸ்பூன் வரும் இது கட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா. கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் 4 சேர்த்துட்டு இந்த வெங்காயம் இது எல்லாமே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்தளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை பிடிக்கலன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதையே போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா சின்ன மூடி, அதாவது சின்ன சைஸாக உள்ள தேங்காய் துருவினதுன்னு பார்த்தீங்கன்னா 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கே இந்த வெங்காயத்தையும் இந்த தேங்காயையும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதுமான அளவு, ரொம்ப நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றி அரைச்சாலும் பரவாயில்ல. இப்போ இந்த குருமா செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேனில் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 2 கிராம்பு, 1 பட்டை சேர்த்துட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நல்லா பெரிய சைஸில் ஒரே ஒரு வெங்காயம் நீளமாக நறுக்கினதுன்னு பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு இருக்குது. இதையுடைய கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நிறம் மாறணும்னு அவசியம் கிடையாது, ஒரு கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். சேர்த்து போட்டு வதக்கணும்னா நமக்கு சீக்கிரம் வதங்கி இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் 2 தக்காளி ரஃப்பாக இந்த அளவுக்கு கட் பண்ணதுன்னு பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு இருக்கும். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வதக்கி வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் விழுது அதில் சேர்த்துக்கோங்க. இது போட்டு நல்லா கலந்துட்டு இந்த குருமா பொட்டுக்கடலை போட்டதுக்கு நல்லா திக்காயிடும். அதனால் 4லேருந்து 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாமே நல்லா கலந்துட்டு மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பரான சிம்பிளான குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த குருமாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.